जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप सदा मह्या ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी। இன்னைக்கு 7 o'clock கிருஷ்ணா புக் ரீடிங்ல வந்து பில்வமங்கல டாக்கூர் கதை சொல்ல போறேன். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கதை தெரியும், பட் இஷ்டம் தான் மறுபடியும் ஜாயின் பண்ணலாம். இங்கிலீஷ் வெர்ஷன் ஆஃப் தி சேம் பில்வமங்கல டாக்கூர். என்ன பில்வமங்கல டாக்கூர் என்ன கிரேட்னா, நான் சௌராஷ்டிரகம் பண்ணோம் இல்லையா, சௌராஷ்டிரகத்துல அவரோடது அவர் எழுதினது அவர். சோ எப்படி இருந்தவர் எப்படி ஆயிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சா நம்மளும் கொஞ்சம் ஆகலாமே, நம்மளுக்கு எல்லாம் கான்பிடன்ஸ் கிடைக்கும். ஸ்டோரி இங்க இருக்கிற எல்லாருமே கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பில்வமங்கல டாக்கூரோட ஸ்டோரி தெரியும், கேட்டிருக்கீங்கல்ல? தெரியும், நீங்க சொல்லி இருக்கீங்க. சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. சோ இங்கிலீஷ் அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. சோ அதுதான். அப்புறம் நம்ம 445க்கு நம்மளுக்கு என்ன அவ்வளோ லக்கு, நம்ம என்ன சூப்பர் லக்கி, என்ன விஷயம் அப்படின்றதெல்லாம் நான் 445 ரொம்ப நாளா சொல்லணும்ன்ற கதை சொல்றேன், சரிங்களா? சோ மோகன்தாஸ் பிரபு உங்களை கோஸ்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கேன். ஓகே, சோ நீங்க பண்ணலாம், சரிங்களா? ரைட், யூ கேன். அது பின்னாடி என்ன மாதாஜி, உங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல இதெல்லாம் நிறைய பிரம்மாவோட லைஃப். அது எதுக்கு மாதாஜி இன்னைக்கு? அதே போட்டிருக்கேன் நான். ஆமா, அதுக்கு நீங்க நான் 445 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. level 3 தான் போட்டுருக்காங்க. ஓ, அதுக்கு சம்பந்தமானதா? Is 122 then Mataji. Yes, Prabhu. परिणामवादेश्वरा हयेन विकारी एतकाहि विवर्ता वादा स्थापना करी. हरे कृष्णा. மாதாஜி நான் படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. परिणामवतेश्वर हयने विकारी यदे कहि विवर्तवाता स्थापना जय हरि. சங்கராச்சாரியரின்படி பகவானுடைய சக்தி பரிணாமவாதத்தை ஏற்பவன் பரம்பொருள் மாற்றமடைவதை மறைமுகமாக ஏற்று ஒரு மாயையை உருவாக்குகின்றான். பொருளுரை ஸ்ரீல பக்தி வினோதா தாகூர் கருத்துரைக்கின்றார். பரிணாமவாத அல்லது சக்தி பரிணாமத்தின் பொருளை ஒருவன் தெளிவாக புரிந்து கொள்ளாவிடில் அவன் இந்த பௌதிக பிரபஞ்ச தோற்றம் மற்றும் ஜீவன்களை பற்றிய உண்மையினை தவறாக புரிந்து கொள்வது நிச்சயம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் 6.8.4 கூறப்பட்டுள்ளது. சன் மூலா
சௌமியோமா பிரஜா சத் ஆயதானா சத் பிரதிஷ்டா. ஜட உலகும் உயிர்வாழிகளும் தனித்தனி அம்சங்கள். அவை நித்தியமான உண்மை, பொய்யானவை அல்ல. இருப்பினும் பரிணாமவாதத்தில் பிரம்மன் மாற்றமடைவதாக விகாரி தேவையின்றி அச்சமுற்ற சங்கராச்சாரியார் ஜட உலகமும் உயிர்வாழிகளும் பொய்யென்றும் தனித்துவமற்றவை என்றும் கற்பனை செய்து கொண்டார். வார்த்தை ஜாலங்களின் மூலமாக ஜீவன்களின் தனிப்பட்ட அடையாளங்களும் ஜட உலகமும் மாயையானது என்பதை நிரூபிக்க அவர் முயன்றுள்ளார். கயிற்றை பாம்பாக நினைப்பது அல்லது சிப்பியின் ஓட்டினை தங்கமாக நினைப்பதை அவர் உதாரணங்களாக வைத்துள்ளார். இவ்வாறாக மிகவும் வெறுக்கத்தக்க முறையில் அவர் பொதுமக்களை ஏமாற்றியுள்ளார். கயிற்றினை பாம்பு என்று தவறாக புரிந்து கொள்ளும் உதாரணம் மாண்டூக்கிய உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த உதாரணம் உடலே ஆத்மா என்று தவறாக அடையாளம் காண்பதை விளக்குவதற்கானதாகும். பகவத்கீதையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளபடி மமை வாம் ஷோ ஜீவலோக்கே, ஆத்மாவானது உண்மையில் ஒரு ஆன்மீக துகள் என்பதால் ஒரு மனிதன் மிருகத்தினை போன்று அறியாமையின் காரணத்தினால் விவர்த்தவாத தன்னை உடலுடன் அடையாளம் கொள்கிறான். இதுவே விவர்த்த அல்லது அறியாமை என்பதற்கு பக்குவமான உதாரணமாகும். அத தத்துவோன்யதே புத்திர் இவர்த்த விச்சுத கிருத என்னும் ஸ்லோகம் அத்தகு அறியாமையினை விளக்குகின்றது. உண்மையினை உணராமல் ஒன்றை மற்றொன்று என்று தவறாக எடுத்துக்கொள்ளுதல், உடலே நான் என்று ஏற்றல் விவர்த்தவாத என்று கூறப்படுகிறது. உடலை ஆத்மாவாக கருதக்கூடிய ஒவ்வொரு கட்டுண்ட ஆத்மாவும் இந்த விவர்த்தவாதத்தினால் மயங்கியுள்ளான். சர்வ சக்தி படைத்த முழுமுதற் கடவுளின் அசிந்திய சக்தியினை ஒருவன் மறக்கும் போது அவன் இந்த விவர்த்தவாத கொள்கையினால் தாக்கப்பட முடியும். பரமபுருஷ பகவான் என்றும் மாறாமல் அப்படியே இருப்பது எவ்வாறு என்பது ஈஷோபநிஷத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பூர்ணஸ்ய பூர்ணம் ஆத்தாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. கடவுள் பூரணமானவர். அவரிடமிருந்து பூரணமான தோற்றம் வெளிவந்தால் கூட அவர் தொடர்ந்து பூரணமாகவே இருக்கிறார். ஜட படைப்பானது பகவானுடைய சக்தியினால் உருவாக்கப்பட்டது. ஆயினும் அவர் அதே நபராகவே இன்றும் தொடர்கிறார். அவருடைய ரூபம், பரிவாரங்கள், குணங்கள் முதலியவை ஒருபோதும் சீர்கடுவதில்லை. வாய்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்கு, கொஞ்சம் லவுடா பேசுங்க. ஓகே மாதாஜி, இப்ப கேக்குதா? ஓகே மாதாஜி. விவாத அவருடைய ரூபம், பரிவாரங்கள், குணங்கள் முதலியவை ஒருபோதும் சீர்கடுவதில்லை. விவர்த்தவாத குறித்து ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி தமது பரமாத்ம சந்தர்ப்பத்தில் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். விவர்த்தவாதத்தின் மயக்கத்தினால் பிரபஞ்ச படைப்பு, உயிர்வாழியின் விவர்த்தவாதத்தின் மயக்கத்தினால் பிரபஞ்ச படைப்பு, உயிர்வாழிகள் ஆகிய தனித்தனி அம்சங்களை பிரம்மனுடன் ஒன்றானதாக ஒருவன் கற்பனை செய்கிறான். இது உண்மையான உண்மையினை பற்றி பூரண அறியாமையினால் நிகழ்வதாகும். பரம்பொருள் அல்லது பரபிரம்மன் எனப்படுபவர் எப்போதும் ஒருவரே, ஒருபோதும் மாறாதிருப்பவர். இருப்பிற்கு தேவையான இதர விஷயங்கள் அனைத்திலிருந்தும் அவர் முற்றிலும் விடுபட்டவர். அவர் பூரண ஆன்மீக அடையாளத்துடன் இருப்பதால் பொய் அகங்காரத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டவர். அறியாமைக்கு உட்படுவதும் தவறான கருத்தின் மயக்கத்தின் கீழ் வருவதும் விவர்த்தவாத அவருக்கு முற்றிலும் அசாத்தியமானவை. பரம்பொருள் தம்முடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவர். பரம்பொருளிடம் குற்றமற்ற குணங்கள் உள்ளன என்பதையும் அக்குணங்களை எல்லா உயிர்வாழிகளிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை என்பதையும் ஒருவன் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். சாதாரண உயிர்வாழிகளுக்கு உரிய குணங்களினால் அவர் ஒருபோதும் துளியளவு கூட கரைபடிவதில்லை. எனவே பரம்பொருள் அசிந்திய சக்திகளை கொண்டவர் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, அங்க குற்றங்கள் மாதாஜி, அது குற்றங்களினால், நீங்க குணங்களினால் எந்த இடத்துல மாதாஜி? லாஸ்ட்ல சாதாரண உயிர்வாழ்களுக்குரிய குற்றங்களினால், ஆமா, குற்றங்களினால் அவர் ஒருபோதும் துளியளவு கூட கரைபடிவதில்லை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி நம்ம காலையில தான் படிச்சோம், ரைட்? நம்ம வெரி பியூட்டிஃபுல்லா நம்ம ஸ்லோகம் கூட படிச்சோம். என்ன, அதாவது சுத்த கோஸ்வாமி என்ன பார்த்தாரு? அவர் ஆடியே போயிட்டாரு. எதை பார்த்து? நம்ம கிருஷ்ணரோட குவாலிட்டிய பார்த்து. நம்ம அதாவது அதுக்குதான் டிஃபரன்ஸ் ரியலைஸ் சோலுக்கும் நம்மளுக்கும். அஹோ பக்கியம் ஸ்தனகால கூட்டம் அப்படின்னா, அஹோ அப்படின்னா அலாஸ், ஐயோ கிருஷ்ணா எப்படி ஒரு கூட்டம்னா விஷம் கொடுத்த ஒருத்தியை நீ தாயோட பொசிஷன்ல ஏத்துறியே அப்படின்னு.
என்ன மாதாஜி சம்பந்தமே இல்லாம நீங்க பேசுறீங்களேன்னா இதுதான் லாஸ்ட் லைன்ல ஸ்டார்ட் ஆகுது. இதுல பாருங்க, நம்ம நார்மல் ஹியூமன் பீயிங் இல்ல பிரபு இங்கே வச்சுக்கோங்க. நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து நம்ம வந்து என்னன்னா முக்கால்வாசி டைம் வந்து நம்ம 2 விஷயம் நம்ம மறக்கவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா நம்ம மறக்கவே முடியாது. டாலரன்ஸ்னாவே வந்து forgiving somebody who's done mistake, அதுதான் டாலரன்ஸ். பேஷன்ஸ் வேற. பேஷன்ஸ்ன்றது வந்து தப்பு பண்ணாங்களோ இல்லையோ நம்ம பொறுமையா இருக்காது. டாலரன்ஸ்ன்றது வந்து யாராவது தப்பு பண்ணி இருந்தாலும் நம்ம பொறுத்துக்கிறது, ரைட்? அதனாலதான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, அந்த 7 qualities of a womenல நான் வந்து அந்த 7 குவாலிட்டியும் எந்துதான். அதுல டாலரன்ஸா கொடுத்துருக்காரு, பேஷன்ஸ் கொடுக்கல. டாலரன்ஸ் அந்த டாலரன்ஸ் இந்த விமன் அப்படின்னு ஃபேம் எல்லாம் இருந்த அந்த 7 குவாலிட்டியில ஒண்ணு. இப்போ அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னா கிருஷ்ணர் யார், யூ கேனாட் ஈவன் கம் க்ளோஸ் டு ஹிம். ஏன்னா அவர்கிட்ட வந்து இந்த ஒரு குவாலிட்டியில யாருமே நம்ம வந்து நம்ம மறப்போம், ஆனா மன்னிச்சுட்டு ஏத்துக்குமா அப்படின்றது கிட்டே வர முடியாது. அந்த மாதிரி விஷம் கொடுத்த ஒருத்தருக்கே வந்து அவர் வந்து தாய் ஸ்தானத்தை கொடுத்தாரு. சோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி கிருஷ்ணா, அதாவது நாராயணா அப்படின்னு கூப்பிட்ட ஒருத்தர் நரகத்துக்கு போகாம அவர் காப்பாத்தினார். செகண்ட் சான்ஸ். யார் அவரு? அஜாமிலா. ரைட். அண்ட் நிதாய் மகாய் ஜகாய் மகாய் மாதிரி ஒரு ஆள் அந்த வீதிக்கே நம்ம போக மாட்டோம், ரைட்? நித்யானந்தா என்ன பண்ணாரு, அவருக்கு வந்து லிபரேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்யா கிட்ட எதுவுமே, சைத்தன்யா எது சொன்னாலும் எஸ். ரொம்ப நாள் ஆச்சு இல்ல நித்யானந்தாவை பத்தி பேசி. நித்யானந்தா எஸ்ன்னு சொல்றவரு சைத்தன்யா சொல்லி அவர் கெஞ்சி கூத்தாடி சண்டை போட்டு சைத்தன்யா கிட்ட காலை ஊந்து கட்டி பிடிச்சு அவங்கள ஒன்னும் பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. அப்பனா அவங்க வந்து எப்படி நம்ம கம்பேரே பண்ண முடியாதுன்றதுக்கு நம்ம பாத்துருக்கோம், ரைட்? அண்ட் சைத்தன்யா மகாபிரபு வந்து ஒரு நாயை கூட லிபரேட் பண்ணாரு. நம்ம வந்து நாயனா துரத்தி விடுவோம். இதுதான் டிஃபரன்ஸ். நம்ம அவர் வந்து எந்த ஃபாரஸ்ட்ல அவர் வந்து அனிமல்ஸ் எல்லாரையும் கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆட வச்சாரு சைத்தன்யா பிரபு? விலங்குகள், புலி, சிங்கம். அதான் எந்த அந்த பேரு ஜார்க்கண்ட் ஃபாரஸ்ட்ல என்னன்னா அப்படி பண்ணாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இடத்துல வந்து ஒரு நாய் வந்து அவர்கிட்ட வருது. அவர் சாப்பிட்ட அந்த கோகனட் பல்ப்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து கொடுக்குறாரு. நம்ம எல்லாம் ஃபர்ஸ்ட் விரட்டி விடுறதுலயே தான் இருக்கோம். எதுக்கு சொல்றேன்னா அந்த நாய் கூட லிபரேட் ஆயிடுச்சு, அது வேற விஷயம். பட் எதுக்கு சொல்றேன்னா அந்த மாதிரி ஒரு வெரி வெரி எக்ஸால்டட்ன்றது பர்சனுக்கு சொல்லுவாங்க. இன்கன்சீவபிள்ன்றது வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. ஓகே, இன்கன்சீவபிள் புரிஞ்சிக்க முடியலன்னா அப்ப என்ன புரிஞ்சுப்போம் நம்ம? அப்ப எப்படி புரிஞ்சுப்போம் கிருஷ்ணரை? புரிஞ்சிக்க முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க மாதாஜி. அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுப்போம்? கிருஷ்ண பக்தி, பக்தியின் மூலமா புரிஞ்சுக்க முடியும். கிருஷ்ண பக்தி மூலமா நம்ம செய்யும் சிறு தொண்டுகளினால அவரை புரிஞ்சுக்க முடியும். அவர் அதுல பரம திருப்தி அடைவாரு. அதுல இருந்து நம்ம தெரியும். ஹரே கிருஷ்ணா. பக்தியில பார்ப்போம், அப்புறம் குரு மூலமா தான் புரிஞ்சுக்க முடியும். சோ இன்கன்சீவபிள்னா புரிஞ்சுக்கவே முடியாதுன்னு இல்ல. பிரம்மா கூட சொன்னாரா இந்த மாதிரி என்னால புரிஞ்சுக்கவே முடியாதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்போ 1000 வருஷம் தபஸ் பண்ணப்போ. அதுதான் ரொம்ப கிளியர், ரைட்? பரிணாமா அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி. அதாவது நம்ம ஹீட்டர் போட்டா சுடு தண்ணியும் வருது, சில் தண்ணியும் வருது, ரைட்? சோ அதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மாத்த முடிகிற இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. ரெண்டாவது வந்து ஃபால்ஸ், இட்ஸ் நாட் ஃபால்ஸ். ஃபால்ஸ்னா ஃபேக்குன்னு அர்த்தம். நம்மளோட பூமி வந்து இட்ஸ் டெம்பரரி, ரைட்? துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம்னா துக்கம் கொடுக்குற ஒரு ஆலயம், அசாஸ்வதம். இப்போ நிறைய பேர் கேட்கிற கேள்வி, எனக்கு ஏன் சாமி இவ்வளவு கஷ்டம் கொடுத்தாரு அப்படின்னு. ஏன்னா நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்தாதான், ஆக்சுவலா இது வந்து என்னன்னா கஷ்டம்ன்றது இல்ல, ஐ ஓபனர். எனக்கு வந்து விதிச்சிச்சு பாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு அப்பா வேணுமா, இந்த மாதிரி எனக்கு ஒரு மனைவி வேணுமா, கணவன் வேணுமா, இந்த மாதிரி எனக்கு ஒரு சிநேகிதன் வேணுமா, எனக்கு இப்பதான் கண்ணு திறந்து எனக்கு காட்டினாரு அப்படின்னா கண்ணு திறந்து காட்டி வைக்கிறாரு அவரு. ஏன்னா இந்த பூலோகம் ஃபுல்லாவே 4 டிஃபெக்ட்ஸ் நம்ம படிச்சிருக்கோம். என்ன அந்த 4 டிஃபெக்ட்ஸ்? பொய் சொல்லுபவர்கள், குறையுடைய புலன்கள் உடையவர், பிறரை ஏமாற்றுபவர்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள். மாயையின் வசப்படுதல். பொய் சொல்பவர்கள், பிறரை ஏமாற்றுபவர்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள், குறையுடைய புலன்கள் உடையவர். தவறி விழுபவர். என்ன மாதாஜி?
அவரை செய்வோம். சோ 4ல இருக்கும். சோ அந்த கலியுகம் இல்ல, கலியுக காளிகள் கலியுகத்துல இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம கலியுக காரிகள் நம்ம சத்தியுகத்துல இருக்கிற மாதிரி நினைக்க கூடாது. நான் கூட ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் வந்த உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்படி இருப்பாங்க, அப்படியே லட்சுமி தேவி வந்த மாதிரி இருப்பாங்க. வந்த பிறகுதான் தெரியுது இல்ல நிஜமா மாதாஜி. சோ என்னோட பிக்கெஸ்ட் என்கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, உங்களோட பிக்கெஸ்ட் டிசப்பாயின்மெண்ட் கெரியர்ல எப்போ அப்படின்னு. ஃப்ரெண்ட்லியா ரெக்கார்ட் ஆகல. நான் சொல்லல, பட் நான் நினைச்சது இங்கதான். ஏன்னா நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன், நான் என்னோட பர்சனல் அப்சர்வேஷன்ல தப்பா கூட இருக்கலாம், பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா மோஸ்ட் டிஃபிகல்ட் ஜர்னி இங்க. அப்ப இங்க இருக்கிறவங்க மோசமா இல்ல, என்ன டிஃபரன்ஸ்னா இங்க இருக்கிறவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு என் மைண்ட்ல நான் ஃபார்ம் பண்ணி நம்ம சந்தோஷம் சுக்க துக்கம்ன்றது என்ன, உங்களுக்கும் ஒரு பிரச்சனை எனக்கும் ஒரு பிரச்சனை. ஆனா நீங்க ஒரு கிளாஸ்லயே பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, பத்மா மாதாஜி சொல்லலாம். உங்க கிளாஸ்ல 50 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லா 50 ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க திட்டினீங்கன்னா ஒரே மாதிரி எடுத்துப்பாங்களா? இல்ல, சில பேர் திட்டுவாங்க, சில பேர் நல்லதா எடுத்துக்குவாங்க. சோ சிலர் டீச்சர் நல்லதுதான் சொல்றாங்கன்னு எடுத்துக்குவாங்க. எல்லாருமே அப்படிதான் எடுத்துக்கலாம். எதுக்கு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லதை எடுத்துப்பாங்க. எல்லா 50 ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா எடுத்துக்கிறாங்க உங்களுக்கு? இல்ல அப்படி இல்ல மாதாஜி, புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிறவங்க அதை நல்லாதான் எடுத்துக்குவாங்க. சோ பேசிக்கலி என்னன்னா வெரைட்டி. ஒரு குழந்தை அழும், ஒரு குழந்தைக்கு கோவம் வரும், ஒரு குழந்தை நல்லதா எடுத்துப்பாங்க, ஒரு குழந்தைக்கு பயம் வரும், ரைட்? டிஃப்ரெண்ட் ஃபீலிங் எக்ஸ்பிரஷன். சோ என்னன்னா திட்டுற டீச்சர் ஒரே டீச்சர் தான், சொல்ற விதமும் ஒரே விதம் தான், ஆனா எடுக்கிற விதம் அது என்ன மைண்ட், நம்மளும் அதேதான். பிரச்சனையும் நம்மளுக்கு அதே விதம் தான். இல்ல மாதாஜி அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க மாதாஜி, எனக்கு உங்களுக்கு ஐடியாவே இல்ல, அடுத்த வேலை சாப்பாடே பிரச்சனை, உங்களுக்கு ஜாலியா அங்க உட்காந்து நீங்க நல்லா சாப்பிட்டு கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு நம்ம நினைக்கிறது வேற. என்ன சொல்றேன்னா எல்லாருக்குமே பிரச்சனை, எல்லாருக்கும் வழி, டிஃபரன்ஸ் இருக்கலாம், ஆனா அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம்ன்றது மெயின் மைண்ட். ஒருத்தங்க ஐயோ அர்ஜுனர் கூட அழுவாரு, சிச்சுவேஷன் பிரச்சனை வந்தா எல்லாருமே அழுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் தன்னை தேர்த்திக்கிட்டு அந்த போராட்டத்துல கிருஷ்ணர் இருக்கிற ரதம்ல ஏறி உட்கார்ந்துட்டு அவர் முன்ன கிருஷ்ணரை ஓட்ட வச்சுட்டு தான் பின்ன இருந்துட்டு எந்த வித பயமும் இல்லாமல் வருத்தமும் இல்லாமல் உலகத்தை திரும்ப சிரிச்சு அவர் ஃபேஸ் பண்ணார் இல்லையா? அதுதான் அர்ஜுனருக்கும் நம்மளுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். கிருஷ்ணர் ரதம் அவர் ஓட்டுறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம ஸ்டீரிங்கே எடுத்துக்கோங்க, கிருஷ்ணர் கண்ட்ரோல்ல எடுக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த வித மன வருத்தமும் இல்ல. ஐயோ மாதாஜி அப்படி எல்லாம் சொல்றீங்களா, அவர் பிரச்சனை தீர்ந்துச்சு? அவர் பகவத்கீதா சொன்ன அப்புறம் தான் பிரச்சனையுமே ஆரம்பிச்சிச்சு, ரைட்? நம்மளாவது பிரச்சனை அப்புறம் கிருஷ்ணர் கன்சோல் பண்றாரு, இவர் பிரச்சனை வரதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் கிட்ட டைலாக் கேட்டாரு. ஆனா அதுதான் டிஃபரன்ஸ். நம்ம பிரச்சனைனா அழுறோம், பிரச்சனைனா இது பண்றோம், கிருஷ்ணரே வேணான்றோம். ஆனா பிரச்சனை ஸ்டார்டிங்ல இருந்தாலே நம்ம அப்படியே சோகாயிட்டு நம்ம உலகத்திலேயே நம்மளுக்கு ஒண்டிதான் பிரச்சனை மாதிரி, வேற யாருக்குமே இல்ல. உலகத்திலேயே நம்மள ஒண்டிதான் ஒருத்தங்க ஏமாத்தின மாதிரியும், உலகத்தை வேற யாருக்குமே எந்த இதுவும் இல்லாத மாதிரியும். நம்ம ஏமாறுறோம்னா, நம்மள ஏமாத்துறாங்கன்னா நம்மளையும் மிஸ்டேக் இருக்கு. தப்பு பண்ணோம் இல்ல, நம்ம முட்டாளா இருந்தா அந்த மிஸ்டேக்கும் நம்மளுக்கு தான், ரைட்? சோ நம்ம என்னன்னா வெகுலின்னு சொல்லிக்கலாம், ஆனா நம்ம நம்மளோட காஷன்ல எப்பவுமே இருக்கணும்ன்றது இம்பார்ட்டன்ட். அதான் எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணர் தான் நம்ம பார்த்தோம், நம்ம 15.15 சர்வஸ்ய சாகம் ரிந்தி சன்னிவிஷ்ட. யாருக்காவது தெரியுமா பைஹாட்டா? மத்த ஸ்மிருதி ஞானம் தபோ அபோகணம் ச வேதைச்ச வேதாந்த என்ன மத்தாஜி அவ்வளவு படிச்சு வேத கை கொடுக்க மாட்டேன். அகம் வேத வைத்து வேதாந்த வேத விதேவ சாகம். ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். பரவாயில்ல, 2 லைன் பயோ ட்ரைட்ஸ் பாத்தீங்களா? இதான் சொன்ன, யாருமே எஃபர்ட்ஸ் போடல. அதனால அந்த இன்டெலிஜென்ஸ், மெமரி அண்ட் மறக்கிறதும் கிருஷ்ணர் தான் கொடுக்குறாரு. திருப்பி படிச்சுட்டே இருந்தாதான் மாதாஜி மறந்து போகுது. நோ ப்ராப்ளம் மாதாஜி. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா கண்டென்ட் புரிஞ்சுச்சுல, நான் சொன்ன உடனே உங்களால ரிலேட் பண்ண முடியுது. சோ அதனால இதுதான் கிரேட்னஸ் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்னு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சங்கராச்சாரியா, அவர் என்ன சொல்றாருன்னா இது எல்லாமே ஃபால்ஸ், நம்ம ஹியூமன் பீயிங்கும் ஃபால்ஸ், ஜடமும் ஃபால்ஸ், எல்லாமே ஜடம், எல்லாமே மாயா அப்படின்னு. அதை வச்சு எல்லாரும் மிஸ்லீட் ஆகிறாங்க. கயிறு ரோப்பு அன்றத எக்ஸாம்பிளா கொடுக்குறாரு. ரோப்பை ஸ்னேக்குன்னு சொல்லி என்ன மாண்டூக்கிய உபநிஷத்துல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்ப தப்பா ஐடென்டிஃபை பண்றோம். பட் சோல்ன்றது எப்பவுமே ஸ்பிரிச்சுவல் ஸ்பாட், ரைட்? இது பகவத்கீதால சொல்லியிருக்காங்க, மமை வாம்சோ ஜீவ லோகே ஜீவபூத சனாதனா மனசஸ்தானி இந்திரியாணி, ரைட்? பிரகிருதி சான் கஷதி. இதுவும் நம்ம படிச்சதுதான், ஸ்லோகா நம்பர் 8, ரைட்? அதே மாதிரி நம்ம இங்கேயும் ஈஸ்வர்லயும் படிச்சோம், என்னது, எஸ்து சர்வாணி பூதானி ஆத்மனேவானு பஷ்யதி சர்வபூதேஷு சாத்மானம் ததோனா விஜுகுப்சதே. கண்டினியூஷன், எஸ்து சர்வாணி பூதானி ஆத்மனேவானு பஷ்யதः
தத்ர கோமோஹ கஹ சோக ஏகத்வம் அனுபஷ்யதஹ. ரெண்டுமே நான் பார்ட் அண்ட் பார்சல். அப்படி இருந்தது நான் உணர்ந்தேன்னா எனக்கு எந்த விதமான பயமும் இல்லை அப்படின்னு. மமேவாம்சோ ஜீவலோகே, ஜீவபூத, அதாவது சனாதனா பர்மனன்ட் இந்த இது அப்படின்றத நம்ம பார்த்துப்போம். ரைட். சோ அதனால வந்து நம்ம மாயையில இருக்குமே தவிர நம்ம பொய் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட். சோ இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எப்பவுமே சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இட் ரிமைன்ஸ் அன்சேஞ்ச். அவர் மாறவே மாட்டாரு. இது வந்து ஈஷோ உபனிஷத்துல நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, ஈஷோ உபனிஷத் ஃபர்ஸ்ட் மங்களாச்சரண் ஸ்லோகம் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஹரே கிருஷ்ணா. முச்யதே. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கன்னடம் படி. பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய ஆதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. இதுதான். சோ எல்லாமே பூர்ணம். அவரிடத்துல இருந்து வர எல்லாமே பூர்ணம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கோம். சரியா? எல்லாம் வந்த பிறகு அவரும் பூரணம். சாரி. ஓகே. சோ இஸ் கம்ப்ளீட் மேனிஃபெஸ்டேஷன் அவர் தான் அப்படின்றது தெரியும். சோ பட் அவர் வந்து அதே பர்சன் தான். அவர் ரெண்டு வரதும் அதேதான். அவர் வரதும் அவரும் கம்ப்ளீட். அவர்கிட்ட இருந்து வர எமினேஷனும் கம்ப்ளீட் அப்படின்றது. சோ அப்சல்யூட் ட்ரூத் அன்றதுக்கு அர்த்தம் என்ன? பூரண உண்மை. பூரண உண்மை இல்ல, மீனிங் என்னன்னு கேட்டேன். தமிழ்ல சொல்லுங்கன்னு கேட்கல. 6 விதமான ஆப்லன்ஸ் உடையவர். அது ஓகே. அதை தவிர ஆல்மோஸ்ட் க்ளோஸா வந்துட்டீங்க. 6 விஷயம் இருந்தா அதுக்கு அர்த்தம் என்ன? அழகு, புகழ், செல்வம், வலிமை, வைபவமா அறிவு, துறவு, எல்லாம் பூரணமாக இருப்பவர். எல்லாமே குறையாத அவருக்கு முழுமையானவர். Nobody is equal or above him. No one is equal and no one is முழுமையானவர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவருக்கு ஒற்றுமை ஒத்து வரமும் இல்ல, உயர்ந்தவரும் இல்லை. எடுக்க குறையாதவர். அவர் எவ்வளவு கொடுத்தாலும் அவருக்கு குறைய மாட்டார் அப்படின்னு வந்துட்டு அப்படின்னா அவர் ஒரு பர்சன். சோ அப்சல்யூட் ட்ரூத் இஸ் a person, not energy என்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இட் இஸ் பியாண்ட் த கான்செப்ஷன் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நித்தியமானவர், உண்மையானவர், பூரணமானவர். பூரணனாலே ஆளு அப்படின்னு அர்த்தம். ஹரே கிருஷ்ணா. வஸ்துதா பரிணாமவாதா செய் பிரமாண தேஹ ஆத்ம புத்தியை விவர்த்தேர ஸ்தானா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வஸ்துதக பரிணாமவாத சேயி சே பிரமாண தேஹே ஆத்ம புத்தி ஏயி விவர்த்தேர ஸ்தான. சக்தி பரிணாமம் நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். தன்னை உடலாக கருதக்கூடிய தவறான எண்ணமே அறியாமையாகும். பொருளுரை: ஜீவன் அல்லது உயிர்வாழியானவன் பரமபுருஷ பகவானின் அம்சமான ஓர் ஆன்மீக பொறி. துரதிர்ஷ்டவசமாக அவன் தன்னை உடலாக நினைக்கின்றான். இந்த தவறான புரிந்துணர்வு விபத்த அல்லது உண்மையற்றதை உண்மையாக ஏற்றல் என்று அறியப்படுகிறது. தான் என்பது இந்த உடல் அல்ல. ஆனால் மிருகங்களும் முட்டாள் மனிதர்களும் அவ்வாறே நினைக்கின்றனர். இருப்பினும் விவர்த்த அறியாமை என்பது ஆத்மாவின் அடையாளத்தில் மாற்றத்தை குறிப்பிடுவது அல்ல. மாறாக உடலையே ஆத்மாவாக ஏற்கக்கூடிய தவறான கருத்தே இந்த அறியாமையாகும். அதுபோலவே பகவத்கீதையில் பட்டியலிடப்பட்டுள்ள பூமி ராபோ மாபோன அனலோ வாயுகு 8 பௌதிக ஸ்தூல மற்றும் சூட்சும மூலகங்களை கொண்ட தமது வெளிப்புற சக்தியானது வெவ்வேறு நிலைகளில் செயல்களையும் விளைவுகளையும் உருவாக்கும் போதிலும் பரமபுருஷ பகவான் மாற்றமடைவது இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல மாதாஜி, கேட்கல மாதாஜி. நீங்க மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி, நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம் மெட்டீரியல் காஸ். பகவத்கீதாவோட மெட்டீரியல் காஸ் இது. மெட்டீரியல் காஸ் வந்து பேப்பர்ல தான் பண்ணிருக்காங்க இந்த புக்கும். ஆனா அதுதான் மெயின் காசா இல்ல. அதே மாதிரி இந்த உடம்பு வந்து மெட்டீரியல் காஸ் என்ன? பூமி, அப்போ நலோ, வாயு, இந்த 5 பஞ்சபூதங்கள் நீங்க பார்க்க முடியுது. ரைட். நம்ம மைண்ட்ல அதாவது டச் ஃபீல் பண்ண முடியறது டைரக்ட் எலிமெண்ட் சொல்லுவோம். ரைட். சோ இது வந்து மெட்டீரியல் காஸ் இந்த உடம்புக்கு. ஆனா தட் இஸ் நாட் தி ஒன்லி காஸ். சோ நம்ம பாடி தான் அப்படின்னு நினைக்கிறது வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இஸ் கால்ட் விவர்த்தா. பொய்யே உண்மைன்னு நினைக்கிறது. ரைட். விவர்த்தானா இல்யூஷன். ரைட். அதாவது பிரம்மைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ நிறைய காமனா யூஸ் பண்ற வேர்ட் சோல்மேட்
கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூ ஆர் மை சோல்மேட். ஏன் சோல்மேட் சொல்றாங்க? ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், லவர்ஸா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். பட் ஏன் சோல்மேட் சொல்றாங்க? ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் ஒன்றை ஒன்று அழியக்கூடாது, அழியாது, எப்பவும் ஆத்மீகமாக நிரந்தரமா இருக்கும். அப்படின்றது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கிளியரா ஒண்ணு புரிஞ்சு வச்சிருக்கோம். ஆத்மாதான் இருக்கிற எல்லாத்தையும் விட கிரேட்டுன்னு. ஹார்ட் மேட்டு, மைண்ட் மேட்டு, பாடி மேட்டு, ஹார்ட் மேட்டு, ஃப்ரெண்ட் மேட் எல்லாம் யூஸ் பண்றது இல்ல. சோல்மேட் அப்படின்னு யூஸ் பண்றது வந்து நிஜமா யார் நம்மளோட சோல்மேட்? பகவான் தான். பகவான் பகவான் ஒன்னே ஒண்ணு என்னன்னா, எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் ஒண்டிதான் நம்மளோட சோல்மேட். வேற யாருமே வந்து சோல்மேட்டா இருக்க முடியாது. ஓகே, நம்ம ஃப்ரெண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், அங்கிளா இருக்கலாம், அண்ணாவா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம், பசங்களா இருக்கலாம். பட் சோல்மேட்ன்றது வந்து இட்ஸ் வெரி டீப் தாட், ரைட்? ஏன்னா சோல் வந்து நம்மளாலே ரீச் இல்ல, நம்மள சுத்தி சுத்தி நிறைய லேயர் இருக்கு. சோ அந்த சோலை போய் மீட் பண்ண முடியற பவர் வந்து வெறும் கிருஷ்ணருக்கு தான் இருக்கு. ஏன்னா அவர் ஒண்டிதான் அங்க உட்காந்து. ஓகே, இதுல நம்மளுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இருக்கா இல்லையா? இல்ல ஒருவேளை நீ இன்னைக்கு போயிட்டு புஷ்பா மாதாஜி ஒரு அவங்க சோலை போட்டோ எடுத்து எனக்கு நாளைக்கு காட்டினா வேணா நான் வருஷன் மாத்திக்கிறேன். ஏன்னா யாருமே ரிப்ளை பண்ண மாட்டேன்றாங்களே. ஏன்னா உண்மையா ஆர்கியூ பண்ணலாம். கிருஷ்ணர் எனக்கு ஆண்டவன் மேலாம் நம்பிக்கை இல்ல சொல்லலாம். எனக்கு சூரியன் மேல கூட நம்பிக்கை இல்ல. அதுக்குன்னு நான் சூரியன் கீழே போய் நின்றேன்னா எரியுமா இல்லையா என் உடம்பு? எனக்கு நம்பிக்கை இல்ல மாதாஜி, சூரியன் எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்ல. இன்னைக்கு அடிச்ச வெயில போய் நின்னா அவ்வளவுதான். ஆமா, அது கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கு 8:30 மணிக்கே சமவெயில் அப்படியே யூட்டர்ன் எடுத்து வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து நம்பிக்கை இருக்குன்றத பத்தி இது டாபிக் இல்ல. இது வந்து என்னன்னா, whether you believe or not, its impact will be there. அதே மாதிரி சோல்மேட் நம்பினாலும் நம்பலானாலும் நம்மளோட சோல்மேட் கிருஷ்ணர் உண்டிதான். நம்ம வார்த்தைக்கு யாரையாவது இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நான் உன் சோல்மேட்டு, நீ என் சோல்மேட்டுன்னு வாயில லொடலொடன்னு பேசிக்கலாமே தவிர, உண்மையா மனசார நம்மளுக்கு இருக்கிற சோல்மேட் கிருஷ்ணர் தான். அந்த பாவம் வந்து நம்மளே புரிஞ்சுக்கிட்டா கிருஷ்ணர் கொஞ்சி நம்மள வெல்கம் பண்ணுவாரு. இல்லைனாலும் கிருஷ்ணர் ஒரு தட்டு தள்ளி வெல்கம் பண்ணுவாரு. எப்படி புரிஞ்சுக்கிறோம் நம்ம இஷ்டம், எதுன்றது நம்ம சாய்ஸ் தான் இருக்கு. சரிங்களா? ஆனா கிருஷ்ணர் கொஞ்சினாலும் தட்டினாலும் ரெண்டுமே நல்லதுக்குதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இந்த பௌதிக உலகம் உள்ள சோல்மேட் எல்லாம் நம்மளை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுவாங்க, நம்மளோட இருக்க மாட்டாங்க. ஆனா கிருஷ்ணா நம்மளை விட்டு போக மாட்டார். நம்மளாலேயே நம்ம சோலே நம்மளுக்கு ஃபீல் உணரவே முடியலையே மாதாஜி. மைண்ட் பேசுதா சோல் பேசுதான்னு கண்டுபிடிக்கவே முடியாது நம்மளால. கரெக்டா? பட் வெரி பியூட்டிஃபுல் பாயிண்ட் நீங்க சொன்னது. அவிச்சிந்திய சக்தி யுக்தா ஸ்ரீ பகவான் இச்சாய ஜகத் ரூபே பாயா பரிணாமா. அச்சிந்திய சக்தி யுக்தா ஸ்ரீ பகவான் இச்சைய ஜகத் ரூபே vaya parinama. Translation: Hare Krishna. The Supreme Personality of Godhead is opulent in all respects. Therefore, by his inconceivable energies, he has transformed the material cosmic manifestation. Hare Krishna Mataji. Hare Krishna. So, Supreme Personality Godhead வந்து எல்லா விதத்திலயும் opulent, right? அவர் இன்கன்சீவபிள் எனர்ஜி. சோ மெட்டீரியல் காஸ்மிக். இப்ப வந்து நீங்க சொல்வீங்க மாதாஜி அவரோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி தானே. கரெக்ட், அவரோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான். ஆனா அந்த எக்ஸ்டர்னல் எனர்ஜி அவர் பர்சனலா பாத்துக்கிறது இல்ல. இப்போ ஒரு டைரக்டர் இருக்கிற இடத்துக்கும் மத்த எல்லாம் சிஇஓ வச்சு மேனேஜ் பண்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அதனாலதான் நம்ம 9th சாப்டர்ல பார்த்தோம், ஐ எம் தேர், ஐ எம் நாட் தேர். நான் இருக்கேன் ஆனா நான் இல்ல, அது நான் எல்லாமே எனக்குள்ள அடங்கி இருக்கு, ஆனா நான் வந்து டைரக்டா செயல்படுத்துறது இல்லை. அப்படின்னா ஒரு டாடா கம்பெனி கூட இருக்கு, அவரோட மேனேஜிங் டைரக்டர் எங்கேயோ இருப்பாரு, ஆனா அவரோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மூலமா பண்றாரு. அதுதான் இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். நம்ம லாஸ்ட் டைமே பேசணும், பிரகிருதி நேச்சர், ரைட்? பிரதானாக்கும் மகத்வாக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குன்னு. பிரதானா வந்து இப்படி இருக்கு, களிமண் மாதிரி. அது தொப்புடு ஜீவாவை தூக்கி போடுறாங்க பக்கத்துல. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரதானா இங்க இருக்கு, பிரதானா தான் இதுன்னா நம்ம தான் ஜீவா இப்படி போடுறாங்க. ஓகே, பிரதானா அப்படியே வச்சிட்டு இருக்கு ஜீவாவை. ஆனா என்ன ஆகுது, இப்போ தான் நம்ம சம்புவும் துர்கா தேவியும் வந்து அதை கலப்படம் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு மகா தத்துவா கொடுக்குறாங்க. மகா தத்துவால என்ன ஆகுது, ரெண்டு நியூவா பேர் ஆகும். ஒண்ணு வந்து ஜீவா லைஃப், டைம் நேரம் காலா. இன்னொன்னு வந்து மோட்ஸ். இந்த ரெண்டும் வந்த உடனே மகா தத்துவம் ஆக்டிவேட் ஆயிடும். அப்பதான் நம்ம எல்லாம் வரோம் கண்ணை திறந்துட்டு.
ரைட். அதுக்கு முன்னாடி அதாவது நம்ம பிரதானாலதான் கிருஷ்ணர் வந்து ஓகே நீ ஜீவா போகணுமா இருந்தா நான் வச்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னோடனே பிரதானா ஓகே அதை கலெக்ட் பண்ணி இப்படி வச்சுக்குது. அப்புறமா தான் சிவாவும் துர்காவும் வந்து அதை வந்து ஏதோ பண்ணி மிக்ஸ் பண்ணி காலா டைமையும் இந்த மோடெல்லாம் விட்டு ஓகேவா சீக்கிரம் வாங்க அப்படின்ற லெவலுக்கு முடிஞ்சு நம்மளுக்கு வெளில வரும் அப்படின்றது. அந்த கிளான்ஸ்ல வர்றதுதான் அந்த ஜீவாக்கள் அப்படின்றத உங்களுக்கு ஸ்லோவா இன்க்ரீஸ் பண்ண. ஃபர்ஸ்ட் டே நான் பிரதான பத்தி பேசினேன்னா இது. சோ இதுதான் விஷயம். சரிங்களா? சோ பிரகிருதி வந்து explanation is very good. Thank you. ஆக்டிவேட்டட் ஸ்டேட் வந்து நம்ம மகா தத்துவா அப்படின்னு. Simple explanation. ஆனா நல்லா புரிஞ்சுது. ஹரே கிருஷ்ணா. ததாபி அச்சிந்த்யா சாக்கே ஹய விகாரி பிராகிருத்யா சிந்தாமணி தாயே திருஷ்டானயே தாரி. உங்களுக்கு ஒண்டி நல்லா புரியுது இல்ல மாதாஜி? எனக்கும் சொல்லிக் கொடுக்கறது புரியணும் இல்ல? ஸ்லோவா எனக்கு கூட ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கட்டுங்களா? புரிஞ்சு நான் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்றேன். எல்லாம் கிருஷ்ணர் அருள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாதாவி அசிந்திய சக்தியே யய அவிகாரி பிராகிருத சிந்தாமணி தாகே திருஷ்டாந்த ஜே தரி. தம்முடைய சக்தியினால் இரும்பை தங்கமாக மாற்றி அதே நேரத்தில் அப்படியே இருக்கக்கூடிய சிந்தாமணி கல்லினை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பரமபுருஷ பகவான் தம்முடைய எண்ணிலடங்காத சக்திகளில் பரிணமிக்கும் போதிலும் மாற்றமின்றி உள்ளார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Energy turns gold and remains the same. We can understand that although Supreme God transfers his innumerable energies, he remains unchanged. எதானா அவர் வந்து எனர்ஜி கோல்டு இருக்கு இல்லையா, அயன் வந்து கோல்டு ஆகுது, ஆனா டச் ஸ்டோன் ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமா நம்ம வந்து நாலேஜ் சொல்லுவோம். நாலேஜ் பகிர்ந்துக்க நம்ம நாலேஜ் குறையாது. அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் கூட. இப்ப வந்து நீங்க சொன்னீங்கல்ல பிளாக் மேஜிக், தமிழ்ல என்ன சொல்லுவீங்க மாதாஜி பிளாக் மேஜிக்? மந்திர மாதாஜி, மந்திர சக்தி. தந்திர சக்தி இல்ல, மந்திர சக்தி இல்லையா? மந்திரம்ன்றது எல்லாமே யூஸ் பண்றது. தந்திரம். சோ தந்திர சக்தி தாந்திரிகம் மாதாஜி, தாந்திரிகம் பண்றதால என்னோட எனர்ஜி குறையும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா துர்வாச முனி, அகசிய முனி எல்லாருமே அவ்வளவு பவர் வச்சிருக்காங்க இல்லையா, யோக சக்திகள். அவங்க வந்து சாபம் கொடுத்தா அந்த யோக சக்திகள் எல்லாம் குறைஞ்சிடுமா. ஆனா ஸ்பிரிச்சுவல் அவங்க என்ன எனர்ஜி எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணி எவ்வளவு சொன்னாலும், எவ்வளவு நல்லது நினைச்சாலும், எவ்வளவு பண்ணாலும் அவங்களுக்கு குறையாது. இப்போ நானே எடுத்துக்கோங்க, நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். என்ன நாலேஜ் குறைஞ்சிச்சா, இல்ல எனர்ஜி குறைஞ்சிச்சா, டைம் குறைஞ்சிச்சா, பவர் குறைஞ்சிச்சா, இல்ல சொத்து குறைஞ்சிச்சா, சிச்சுவேஷன் உங்களுக்கு இன்க்ரீஸ் தான் ஆகும். நான் அதை பத்தி சொல்ல. பட் ஏதாவது குறையாது. ரைட்? ஏன்னா பைசா இட்ஸ் நாட் லைக் மெட்டீரியல், ஸ்பிரிச்சுவல். சோ செய்ய வந்து இது மல்டிபிள் ஆயிட்டே தான் இருக்கும் அப்படின்றத பாக்கணும். சரிங்களா மாதாஜி? நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும் மாதாஜி. நல்லது கொடுத்தா நல்லதுதான் வரும். அவங்க சாபம் கொடுத்தா அந்த சாபம் அவங்களுக்கு தான் வரும். சாரி மாதாஜி, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும் மாதாஜி. அது பூமராங்க தூக்கி போட்டா அந்த பூமராங் திருப்பி நம்மள தாக்கும். வாட் யூ கிவ் கம்ஸ் பேக் டு யூ. அது வந்து லா ஆஃப் கர்மா. அது வெரி ட்ரூ. பட் நான் சொன்னது வந்து அது ஓகே மாதாஜி, இது பல மடங்கு ஏறும். see நம்ம சொல்ற லாஜிக் எல்லாருக்குமே வராது. உங்ககிட்ட 1 கோடி இருக்கு, நீங்க வந்து 1 கோடி டொனேட் பண்ணீங்கன்னா திரும்ப வருமா? வராது. அதே இல்ல மாதாஜி, நம்ம கொடுக்கறது திரும்ப வரும்ன்றது சொல்ல முடியாது. வெறும் ஸ்பிரிச்சுவல்ல என்னன்னா நம்ம கொடுக்க நம்மளுக்கு பல மடங்கு வரும். கிணத்துல தண்ணீரை இறக்க திருப்பி தண்ணீர் வந்து தொட்டனை தூரும் மணற்கேணி மாதருக்கு கொடுக்க திருப்பி நமக்கு வரும். நம்ம அதை தோண்ட தான் தண்ணி வரும். என்னமோ குரல் ஒண்ணு இருக்கு, தொட்டனை தூரும் மரக்கேணி மாதருக்கு கற்றனை தூரும் அறிவு. எவ்வளவு கட்சி இருக்குமோ அதுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்து மறந்து போகுது. எத்தனை வருஷம் ஆகுது? நாம ரத்ன ராசி ஹயா சிந்தாமணி ஹைதே தாதாபி ஹமஹிரா ஹே ஸ்வரூப அவிக்ருதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஞான ரத்ன ராசி ஹயா சிந்தாமணி ஹைதே தாதாபி ஹமஹிரா ஹே ஸ்வரூப அவிக்ருதே. Translation: although a dust stone produces many varieties of valuable jewels, it nevertheless remains the same. It does not change to its original form. Hare Krishna. Very nice. என்ன சொல்றாங்கன்னா நம்ம
டச் ஸ்டோன்ன்றது சிந்தாமணி, ரைட்? நம்ம பார்த்திருக்கோம். இந்த சிந்தாமணி பத்தி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோமே, எங்க ஞாபகம் இருக்கா? நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. ஆன்மீக உலகில கொடுக்கும் மாதாஜி. கோலோகத்துல கோலோகத்துல இருக்க மாளிகையே மாதாஜி. சிந்தாமணி கல்லால கட்டப்பட்டது. அதான் எங்க சொல்லி கொடுத்தேன்? வில்லமங்கல டாகூர் சிந்தாமணி மாதாஜி. பிரம்மசம்ஹிதா கரெக்ட். சிந்தாமணி பிரகர சத்ம சுகல்ப விக்ஷா லக்ஷாபிதேஷு சுரபி அவிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சதசம் ரம்ய சேவ்யமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. இது பிரம்மஸ்மிதாயில் நாம கத்துக்கிட்ட ஒரு ஸ்டோரி, பாட்டு. சோ அது சிந்தாமணி, ரைட்? சிந்தாமணி என்றது அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கட்டுமா? யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன் மாதாஜி. प्राकृतवस्तुते यदि अचिन्त्य सखी हया ईश्वरेरा अचिन्त सखी ते की वस्मया. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. प्राकृत वस्तुते जति अचिन्त्य शक्ति अया ईश्वरो अचिन्त्य शक्ति इते की विस्मया. பௌதிக பொருட்களிலேயே இத்தகைய அசிந்திய சக்தி இருக்கும் பட்சத்தில் பரமபுருஷ பகவானின் அசிந்திய சக்தியினை நாம் ஏன் நம்பக்கூடாது? பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுனால் விளக்கப்பட்டுள்ள வாதத்தினை ஒரு சாதாரண மனிதன் கூட வெகு எளிதில் புரிந்து கொள்ள முடியும். நினைவில் காலந்தொட்டு எல்லையே நேரத்தில் சற்றும் குறையாமல் இருக்கக்கூடிய சூரியனின் செயல்களை வைத்தும் இதனை ஒருவன் புரிந்து சூரிய ஒளியினால்தான் மொத்த பிரபஞ்ச படைப்பும் பராமரிக்கப்படுவதாக நவீன விஞ்ஞானம் நம்புகின்றது. சூரிய ஒளியின் செயல்களும் விளைவுகளும் பிரபஞ்சம் முழுவதையும் எவ்வாறு பராமரிக்கின்றன என்பதை உண்மையில் ஒவ்வொருவராலும் காண இயலும். காய்கறியின் வளர்ச்சியும் கிரகங்களின் சுழற்சியும் கூட சூரியனின் வெப்பத்தினாலும் ஒளியினாலுமே நிகழ்கின்றன. இதனால் சில நேரங்களில் நவீன விஞ்ஞானிகள் சூரியனை படைப்பின் மூல காரணமாக கருதுகின்றனர். ஆனால் சூரியன் என்பது ஓர் ஊடகமே என்பதையும் அதுவும் பரமபுருஷ பகவானின் மிக உயர்ந்த சக்தியினால் படைக்கப்பட்டதே என்பதையும் அவர்கள் அறிவதில்லை. சூரியன், சிந்தாமணிக்கல் ஆகியவை மட்டுமின்றி பல்வேறு பௌதிக பொருட்கள் தங்களுடைய சக்தியினை வெவ்வேறு வழிகளில் தாம் மாறாமல் அப்படியே உள்ளன. எனவே மூல காரணமான பரமபுருஷ பகவான் தமது வெவ்வேறு சக்திகளின் பரிணாமம் அல்லது மாற்றத்தினால் தாமும் மாற்றத்திற்கு உட்பட வேண்டிய அவசியம் ஏதுமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிருஷ்ணர் இன்கன்சீவபிளா அது எப்படி இது எப்படி நம்ம ஆர்கியூ பண்றோம். சின்ன எக்ஸாம்பிள் சொல்லிட்டாங்க. சூரிய ஒளியே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. சூரியனுக்கே அவ்வளவு பவர் இருந்து அது குறையவே இல்லை இல்லையா? சூரிய ஒளி எங்கெங்கயோ போகுது. நம்ம படிச்சிருக்கோம் இந்த மாதிரி அபாப்ப வித்தம், ரைட்? எல்லாமே ஆன்டிசெப்டிக்கா இருக்கு. அப்படி இருக்க கிருஷ்ணரோட பவர் உண்டு எப்படி குறையும்? ஒரு ஆர்டினரி மெட்டீரியல் திங்கா இருக்கிற சூரியனுக்கே அவ்வளவு பவர் இருக்கச்சு, அப்போ கிருஷ்ணருக்கு இன்னும் பல மடங்கு பவர் இருக்கும்ன்றது நம்ம காமன் சென்ஸ். ரொம்ப பெரிய இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வேணாம், பேசிக்ஸ் இருந்தா போதும். ஹரே கிருஷ்ணன். விவர்த்தவாத, பரிணாமவாத ஆகியவற்றிற்கான ஸ்ரீபாத சங்கராச்சாரியாரின் பொய்யான விளக்கமானது வைஷ்ணவ ஆச்சாரியர்களால் குறிப்பாக ஜீவ கோஸ்வாமியினால் கண்டறியப்பட்டுள்ளது. சங்கரர் உண்மையில் வேதாந்த சூத்திரத்தினை புரிந்து கொள்ளவே இல்லை என்பது ஜீவ கோஸ்வாமியின் அபிப்பிராயமாகும். ஆனந்தோ மயா யாசாத் என்னும் சூத்திரத்திற்கான விளக்கத்தில் இணை சொல்லான மயட் என்பதற்கு சங்கரர் பல்வேறு வார்த்தை ஜாலங்களுடன் விளக்கமளித்துள்ளார். அவருக்கு வேதாந்த சூத்திரத்தில் மிக குறைந்த அறிவே உள்ளது என்பதை இந்த விளக்கமே நிரூபிக்கின்றது. அவருடைய ஒரே விருப்பம் தம்முடைய அருவவாதத்தினை வேதாந்த தத்துவத்தின் சூத்திரங்களை கொண்டு ஆதாரப்படுத்துவதே. இருப்பினும் அவரால் வலுவான வாதங்களை முன்வைக்க முடியாத காரணத்தினால் அவர்
உண்மையில் தமது முயற்சியில் தோல்வியடைந்தார். இது தொடர்பாக ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி பிரம்மபுச்சம் பிரதிஷ்டா தைத்திரிய உபனிஷத் 2.5 எனும் வாக்கியத்தினை மேற்கோள் காட்டுகிறார். பிரம்மனே அனைத்திற்கும் ஆதி மூலம் என்பதற்கான வேத பிரமாணத்தினை இது வழங்குகின்றது. இந்த ஸ்லோகத்திற்கான தமது விளக்கத்தில் ஸ்ரீபாத சங்கராச்சாரியார் உயர்ந்த நியாயம் குறித்து வியாசதேவரிடம் குன்றிய அறிவே இருந்தது என்று பொருள்படும்படி பல்வேறு சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு வியாக்கியானம் வழங்கியுள்ளதாக ஜீவ கோஸ்வாமி குறிப்பிடுகிறார். அவ்வாறு மனசாட்சியின்றி வேதாந்த சூத்திரத்தின் உண்மையான பொருளிலிருந்து விலகிச் செல்லும் செயலானது தங்களது வார்த்தை ஜாலங்களின் மூலமாக வேத இலக்கியங்களுக்கு, குறிப்பாக பகவத்கீதைக்கு பல்வேறு மறைமுக பொருளை வழங்க முயலும் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை உருவாக்கியுள்ளது. அத்தகையோரில் ஒருவர் குருட்சேத்திர என்னும் சொல் உடலை குறிக்கின்றது என்று கூட விளக்கியுள்ளார். அத்தகு விளக்கங்கள் பகவான் கிருஷ்ணரும் சரி, வியாசதேவரும் சரி, வார்த்தைகளை முறையாக உபயோகிக்க தெரியாதவர்கள் அல்லது வார்த்தைகளை அவற்றின் மூலத்தை கண்டு அனுசரிக்க தெரியாதவர்கள் என்னும் கருத்தினை கொடுக்கின்றது. பகவான் கிருஷ்ணரால் தாம் பேசுவதன் பொருளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும், வியாசதேவர் தாம் எழுதியதின் பொருளை அறியவில்லை என்றும் ஒருவனை கற்பனை செய்ய வைத்து பகவான் கிருஷ்ணர் தமது நூலை பிற்காலத்தில் வரும் மாயாவாதிகளால் விளக்கமளிப்பதற்காக விட்டு சென்றுள்ளார் என்று நினைக்கும்படி செய்கின்றனர். இருப்பினும் அத்தகு விளக்க உரைகளை முன்வைப்போர் மிக குறைந்த தத்துவ அறிவை கொண்டுள்ளனர் என்பதை அந்த விளக்கங்களே நிரூபிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, சங்கராச்சாரியாரோட விவாதம் செய்யறதுக்கெல்லாம் அப்பவே இருந்தாங்களா மாதாஜி? சங்கராச்சாரியா அவரோட வாதம் செய்யறதுக்கு இருந்தாங்க. அப்பதுல இருந்தே இருந்தாங்க மாதாஜி. பட் என்ன ஒரு டிஃபரன்ஸ்னா, 500 வருடங்களுக்கு முன்னாடி வைஷ்ணவாக்களை விட நம்ம சங்கராச்சாரியா கொண்டு வந்த கான்செப்ட் மெயினா எடுத்தீங்கன்னா ஸ்மார்த்தா பிராமணர்கள் சொல்லுவாங்க. இப்ப வந்து சைவை பிராமின்ஸ் அப்படின்னு சொல்றது, அதுதான் நம்ம வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல படிச்சிருக்கோம், ரைட்? நியமாகிரகனா அந்த ரூல்ஸ் வந்து அப்படியே வேர்ட் டு வேர்ட் ஃபாலோ பண்றது. நியம் அக்ரஹ அப்படின்னா ஃபாலோவே பண்றதுக்கு நம்ம இஷ்டமா பண்றது. அது ரெண்டுமே தப்பு, ரைட்? ரெண்டுமே வந்து நம்ம பண்ணாம இருக்கணும். அது பண்ணோம்னா நம்மள அழிவு கொண்டு வரும் அப்படின்றது. சோ அதேதான். அப்ப என்ன ஆச்சுன்னா இவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எனக்கு கூட இது தெரியாது, இங்க வந்துதான் தெரியும். பிரசாதம் எல்லாம் கொடுத்தா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், அங்கவே அப்படின்னும், கையில கூட வாங்கிக்க மாட்டோம். குளிச்சுட்டு அப்புறமா வந்து சாப்பிடுவோம், கரெக்டா? எல்லாருமே. ஆனா ஆக்சுவலா வந்து சனாதன கோஸ்வாமி வந்து சைத்தன்யா கொடுத்தோடனே பிரசாதம் அப்படியே சாப்பிட்டாரு. சைத்தன்யா அப்படியே சாப்பிடு, எதுக்கு அவருக்கு தெரியாம இல்ல, நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அவர் சொல்றாரு இந்த மாதிரி பிரசாதத்துக்கு அந்த ரூல் அப்ளிகபிள் இல்ல அப்படின்னு. சோ இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம ஃபாலோ பண்ணணுமா பண்ணக்கூடாதான்றது பக்கத்துல வைங்க. பட் யாராவது சொன்னாங்கன்னா இப்ப கூட சொல்லுவாங்கப்பா, எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு என்ன தோணுதோ நான் அதுதான் பண்ணுவேன். உனக்கு என்னமோ தோன்றது நீ பண்ணா அதுக்கு நம்ம வந்து மாறுறது மாத்திக்கிறது ரொம்ப கஷ்டம் தான், இல்ல. பட் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னா அதை மாத்திக்காம இருக்கோம்னா அதை விட தப்பு எதுவுமே இல்லை, ரைட்? ஐ ஸ்டில் ரிமெம்பர் எங்க அங்கிள் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி நான் சொல்றது, அப்பதான் எங்க மாமாக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு, சின்ன 2வது குழந்தை. அப்ப வந்து அவர் இப்படி தட்டுறச்சே என் பாட்டி சொன்னாங்க, டேய் அப்படி பண்ணக்கூடாதுடா, தப்பு, இப்படி பண்ணணும்னு பெரிய மாமா கோவம் வந்து சொன்னாரு. இந்த மாதிரி என்ன அப்படி சொல்ற, அவனுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குல்ல, தெரியாதான். அப்ப எங்க அப்பா சொன்னாரு, ஒரு குழந்தை இல்ல 10 குழந்தை பண்ணாலும் தப்பா பண்ணிருக்கலாம், இப்போ கரெக்ட் பண்ணிக்கலாம் இல்ல அப்படின்னு. அது எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. நானும் அப்போ ஒரு சின்ன குழந்தைதான் இருந்தேன். அப்ப வந்து ஏன் சொல்றேன்னா நம்ம வந்து மைண்ட் வந்து அப்படி நம்ம வந்து ஒரு பிராக்டிஸ் பண்ணோம்னா அதான் கரெக்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம். தப்பா இருந்தா பிராக்டிஸ் மாத்திக்க முடிஞ்சிச்சுன்னா அதுதான் முக்கியம், ரைட்? இந்தியா ஃபுல்லா நான் காலத்துக்கும் லெஃப்ட்ல தான் ஓட்டுனேன். அங்க யூஎஸ் போனோடனே ரைட்டா சாரி, நான் எப்பவுமே லெஃப்ட்ல தான் ஓட்டுவேங்க, நான் அப்படிதான் ஓட்டுவேன் அப்படின்னு பண்ணுவீங்களா யாராவது? தெரியும். அப்போ ஒண்டி நம்ம தப்பா பண்ணா உள்ள போவோம். அதே புத்தி நம்மளுக்கு என்ன, இது வரைக்கும் தப்பா பண்ணோம் தெரியல, ஓகே இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம், மாத்திக்கலாமே அட்டெம்ப்ட் ஆவது பண்றோமா, அதுவும் பண்றது இல்ல. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் எல்லாருக்கும் சொல்லனா, இது உங்களுக்கும் அப்ளிகபிள், எனக்கும் அப்ளிகபிள். சோ எவ்வளவு முடியுமோ நம்ம ட்ரை பண்ணணும். லாஸ்ட் பேர யாராவது படிக்காதவங்க படிக்கணும்னா படிச்சுட்டு நிறுத்திடலாம். இதோட ஒரே ஒரு செகண்ட் ஹரே கிருஷ்ணா. 2 paragraphs முடிச்சிடலாம் ஃபாஸ்டா.
நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி வேதாந்த சூத்திரத்திலிருந்தும் இதர வேத வாசிக்கவே இல்லை. படிங்க மாதாஜி, படிங்க படிங்க புஷ்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த குயிலால நான் வாசிக்கவே முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம், படிங்க. Instead of wasting one's time falsely deriving such indirect meanings from the Vedanta Sutra and other Vedic literatures, one should accept the words of these books as they are. In presenting Bhagavad Gita as it is, therefore, therefore, we have not changed the meaning of the original words. Similarly, if one studies the Vedanta Sutra as it is, without whimsical capricious adulteration, one can understand the Vedanta Sutra very easily. Srila Vyasadeva therefore explains the Vedanta Sutra, beginning from the first sutra, Janmadi Asya Yada. எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? படிக்கிறோம் தினம் காலையில. முதல் எல்லாரும் சொல்லட்டும். தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முக்கியதீய சூரயக. Prabhu, one second, I'll share the screen so that everybody can read it. Prema Mataji, bayada vanducha, very nice. இல்ல மாதாஜி, நோட்ல எழுதி வச்சிருக்கா. ஓகே, எல்லாரும் பாடலாமா? இது ஒரு தடவை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாதஸ்ய யதோன்மயாதிதரதஸ் சாத்வேஷ விஜ்ஞாஸ்வராத். தேனே பிரம்ம ஹிருதாய ஆதி கவயே முய்யந்தி யத் சூரயः. तेजो वारिमृतां यथा विनिमयो यत्राति सर्वो मृषा. तेजो वारिमृतां यथा विनिमयो दाम्ना स्वेन सदा दाम्ना स्नेह सदा निरष्टकुहकम् सत्यं परं धीमहि. ஹரே கிருஷ்ணா. ஒரு நாள் நான் இந்த கிளாஸ் இது ஒண்டி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ டைம் இல்ல. வெரி பியூட்டிஃபுல், நைஸ். நோ கேட்கறதுக்கே சாரி மோகன்தாஸ், ஹைஜாக்ட் யுவர் sharing. Right, so Pushpa Mataji, complete பண்ணுங்க நடுவுல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Thank you மாதாஜி. ஃபுல்லா சொல்லி கொடுத்தீங்க. I meditate upon him, Lord Sri Krishna, the transcendent reality, who is the primeval cause of all causes, from whom all manifested universes arise, in whom they dwell, and by whom they are destroyed. I meditate upon that eternally effulgent Lord, who is directly and indirectly conscious of all manifestations, and yet is fully independent. The Supreme Personality of Godhead knows very well how to do everything perfectly. He is Abhigya, always fully conscious. The Lord therefore says in the Bhagavad Gita 7.26 that he knows everything past, present, and future, but that no one but a devotee knows him as he is. Therefore, the absolute truth, the personality of Godhead, is at least partially understood by devotees of the Lord,
But the Mayavadi philosophers who unnecessarily speculate to understand the absolute truth simply waste their time. Hare Krishna Mataji. Hare Krishna. So இதுல வந்து கான்சியஸ் இல்ல மாதாஜி, ராங். நீங்க படிச்சது தப்பு இல்ல, அங்க எழுதி இருக்கிறது தப்பு. நீங்க படிச்சது கரெக்ட் தான், பட் இது கான்சியஸ் இல்ல. ஆக்சுவல் வேர்ட் வந்து காக்னிசன்ட், நாலேஜ். இது கான்சியஸ் இல்ல, தப்பா போட்டிருக்காங்க. காக்னிசன்ட், நாலேஜ். ஸ்பெல்லிங் சொல்லுங்க. COGNITI. ரொம்ப டேஞ்சரஸ் விஷயம், எனக்கு ஸ்பெல்லிங்கே வீக். COGNITION மாதாஜி. NICION தான் மாதாஜி. காக்னிஷன்னா அதான் மாதாஜி. ZANT. COGNIZANT. காக்னிசன்ட், ஃபுல்லி தெரிஞ்சது. நாலேஜ், ஞான, நாலேஜ். ஓகே மாதாஜி. அந்த ஸ்பெல்லிங் மட்டும் இன்னொரு தடவை சொல்லுங்க. COGNIZANT. ரைட். சோ பேசிக்கலி என்ன, எதுக்கோசரம் இந்த ஸ்லோகம் அப்படின்னா, ஸ்லோகம் என்னன்னு அப்புறம் சொல்றேன். ஆனா இது எதுக்கோசரம் இந்த ஸ்லோகம்னா, அந்த கிருஷ்ணரை பார்த்து அதுல நீங்க மெடிடேட் பண்ணணும். காரணத்துக்கு எல்லாம் காரணமா இருக்கு, அவரை பத்தி மெடிடேட் பண்ணுங்க. அது உண்டிதான் ரீசன், வேற எதுவுமே இல்ல. அதுக்குதான் சொல்லியிருக்காரு. இதோட நான் நிறுத்திக்கிறேன். மாஞ்ச கல்பதருபியோ கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போகாதீங்க, வெயிட் பண்ணுங்க. கிளாஸ் முடியல. கிளாஸ் முடிஞ்ச மாதிரி ஆனா முடியல. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போறேன் கதை. சைலண்ட். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. கதைன்னா என்னடா எப்பவுமே சொல்ற கதை அப்படின்றீங்க. ரெண்டு பேரும் சைத்தன்யா கிளாஸும் ஈஷோ கிளாஸும் மிக்ஸ் ஆயிருக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதனால இதுல வந்து ஒரு கேப். ஒண்ணு வந்து பிரம்மாவோட ஏஜ் மாதாஜி, இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை, இதை போய் எடுத்து எனக்கே போர் அடிக்கிறீங்க நீங்க சொல்வீங்க. இப்போ பிரம்மாவோட ஏஜ் பத்தி நான் பேச போறது இல்ல, அதுவும் பேச போறேன். பட் ஏன் பேச போறேன்னா, நம்ம என்ன ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு நினைப்பு நம்மளுக்கு இருக்கு. நம்ம எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பிரம்மர் கிட்ட இருந்தா ஆரம்பிக்கணும். ஏன்னா பிரம்மர் தான் நம்மளோட விசர்கா, ரைட்? சர்கா கிருஷ்ணர், விசர்கா செகண்டரி கிரியேஷன் பண்ணது பிரம்மா தான். ஏன் மாதாஜி நம்மளுக்கு எதுக்கு செகண்டரி கிரியேஷன்? நம்ம தெரிஞ்சுக்கணுமே, ஏன்னா நம்ம அங்க இருந்து தானே வந்திருக்கோம். சோ நான் வந்து இந்த பிரபு இந்த ஸ்கிரீன் வச்சிருக்கீங்களா, இந்த பர்டிகுலர் ஃபைல் சார்ட்? செக் பண்ணிக்கிறீங்க, ஷேர் பண்ணுங்க. இல்லனா அது வரைக்கும் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். Is there in Goloka chart? No, it will not be there in Goloka. Not be there. Okay, I'll no problem. பாருங்க இருந்துச்சுனா. ஹரே கிருஷ்ணா. சோ இது சிம்பிளா நான் சொல்ல போற ஒரு சார்ட். இதுல சார்ட் பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பிரம்மாவோட லைஃப் பத்தி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம எத்தனை யுகா இருக்கு நம்மளுக்கு? 4 யுகா. 4 யுகா சேர்ந்த ஒரு சேர்ந்தா அதுக்கு பேர் என்ன? சோ நம்ம 4 யுகம், 4ம் சேர்த்தது ஒரு திவ்ய யுகா. சோ கலியுகா எத்தனை வருடம்? 4,32,000. வெரி நைஸ். 4,32,000 கலியுகா. கிளியரா யாருக்காவது வேணும்னா தயவு செஞ்சு பேப்பர் பென்சில் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, வெரி நைஸ். இதுக்கு மேல நீங்க மேத்ஸ் எழுத வேணாம், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. கலியுகால இருந்து டபுள் வந்து துவாபர யுகம். துவாபர யுகாலவும் கலியுகாவும் சேர்த்தது, அதாவது கலியுகாவின் ட்ரிபிள் திரேதயுகா. 3 கலியுகால 4 தடவை சத்யயுகா, ரைட்? சோ வெரி கிளியர்லி புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம எந்த யுகால இருக்கோம்? கிருஷ்ணர் எந்த யுகத்துல இருந்தாரு? 2 கான்செப்ட் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. 4 யுகம், அந்த 4 யுகம்ல நம்ம இருக்கிறது கலியுகா, கிருஷ்ணர் இருக்கிறது துவாபர யுகா. ஓகே, சைத்தன்யா கான்செப்ட் பக்காவா? ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு திவ்ய யுகம் பார்த்தோம். ஒரு திவ்ய யுகமோட வேல்யூ என்னன்னா, இப்போ 4 லட்சம் கலியுகா இல்லையா, 43 லட்சம் வந்து திவ்ய யுகா. ஓகே, அட்ஜஸ்ட் வச்சுக்கோங்க, ரொம்ப நம்பர்ஸ் வேண்டாம். இப்போ ஒரு திவ்ய யுகம் தெரியும், அந்த மாதிரி மனுக்கு போறோம். ஓகே,
மனு மன்மந்திரா ரெண்டுமே ஒண்ணுதான். மனு இந்த மாதிரி 71 திவ்ய யுகங்கள் கலந்ததுதான் ஒரு மனு. இது கிளியரா? எஸ் மாதாஜி. ஒரு மனு 71 திவ்ய யுகங்கள். ஒரு மனுவோட லைஃப் வந்து 71 திவ்ய யுகா. இவ்வளவுதான் தெரிஞ்சுக்கணும். கிளியரா? 71 திவ்ய யுகம். திவ்ய யுகம்னா 4 யுகங்களை சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். அந்த திவ்ய ஒரு 71 திவ்ய யுகம் சேர்ந்தது ஒரு மனுவோட லைஃப். வெரி நைஸ். 4ஆல பெருக்கிக்கிறோம். அதை பெருக்குக்கோங்க. 71 into 4 வேணா போட்டு மேக்ஸ் போட்டுக்கோங்க. அதுதான் நீங்க சொல்ற 306 வரும் நம்பர். 284 பிளஸ் சந்தியா காலமும் சேர்ந்துருக்கு மாதாஜி. சோ நீங்க கம்ப்ளீட் ரவுண்ட் பண்ண முடியாது. சோ 306. அதனாலதான் நீங்க ஜஸ்ட் திவ்ய யுகா வச்சுப்போங்க. உங்களுக்கு நான் புரியாது, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சோ 71 திவ்ய யுகம் ஒரு மன்வந்திரா. கிளியரா? இது வரைக்கும் போச்சா? இப்போ நம்ம பிரம்மா வீட்டுக்கு போறோம். ரெடியா? பிரம்மா வந்து பிரம்மாவோட டே ஆஃப் பிரம்மா பத்தி நம்ம பேச போறோம். 1 day ஆஃப் பிரம்மா எப்படி ஹேஸ் 14 மன்மந்தராஸ். கிளியரா? 14 மன்மந்தராஸ் இருக்கு. ஓகே. சோ அப்பனா மேக்ஸ் என்ன ஆகுது? ஒரு மன்மந்திரா 71 into 14. கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் டிஃபர் ஆகும். நான் சந்தியா காலம் எல்லாம் டச் பண்ணல. இப்போ 14 மன்மந்திராஸ் வந்து ஒரு பிரம்மாவின் நாள். நாளனா டே டைம். அவரோட இரவு அதே மாதிரி ஈக்குவல். ஓகே. சோ அந்த ஒரு நாள் ஆஃப் பிரம்மா தான் கல்பா. மன்மந்திரா இல்ல. நீங்க கல்பான்னு சொன்னது கரெக்ட். அது வந்து ஒரு நாள் 1 day ஆஃப் 28 மன்வந்திரா இஸ் 1 day of பிரம்மா. full 24 hours of கரெக்ட். இருங்க ஸ்டெப்பா வரட்டும் மாதாஜி. கரெக்ட் சொன்னது. சொல்லுங்க மாதாஜி. இது வரைக்கும் கிளியரா? கடைசில சொன்னது சொல்லுங்க மாதாஜி. இன்னொரு தடவை சொல்லிருக்கீங்க. சொல்லுங்க மாதாஜி. நடுவுல ஒரே ஒரு செகண்ட் சைலன்ஸ் இல்லனா கன்ஃபியூஸ் ஆவீங்க. தெரியாத எங்களுக்கு எல்லாம் இன்னும் அது புரியவே மாட்டேங்குது மாதாஜி. ஒரே ஒரு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நான் மியூட் போட போறேன். எல்லாரையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஓகே. ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் தான். நம்ம கடைசில டவுட்ஸ் கேட்கலாம். 4 யுகங்கள் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகா. புரிஞ்சிச்சு டிக்கு? ஓகே. 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்தது ஒரு மனு ஆர் மன்மந்தரா. ஒரு மனு பத்தி பேசிட்டு இருக்கோம். ரைட்? விடுங்க. அந்த மாதிரி 14 மனுக்கள் சேர்த்தது 1 day ஆஃப் பிரம்மா. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஒண்டி புரிஞ்சுக்கோங்க. ஓகே. இப்போ நம்ம பிரம்மாக்கு போயிட்டோம். சோ பிரம்மா கிட்ட இருங்க. பின்னாடி பேக்ல எல்லாம் போக வேணாம். நம்ம டே ஆஃப் பிரம்மா இஸ் கால்ட் கல்பா. ஈக்குவல் டு நைட் ஆல்சோ. சந்தியான்றது அந்த மார்னிங்கோ ஈவினிங்கோ இல்லாம சந்தியா காலம். அதை பத்தி நான் இப்போ பேச போறது இல்லை. அதை கன்ஃபியூஸே பண்ணாதீங்க. சோ நம்ம கல்பா பத்தி பேசுறோம். ஓகே. இப்போ கல்பால என்ன ஸ்டோரி எக்ஸ்டென்ஷன். இப்போ என்ன கிரேட் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து 1 day ஆஃப் பிரம்மால 1 time தான் வர்றாரு. இந்த துவாபர யுகா. துவாபர யுகால தான் கிருஷ்ணர் வருவாரு. 1 day ஆஃப் பிரம்மால தான் வருவாரு. ஓகே. இப்போ இத்தனை நாட்கள் இருக்கு பிரம்மாக்கு. தட் மீன்ஸ் 14 மனு. நம்ம எத்தனாவது மனுல இருக்கோம் யாருக்காவது தெரியுமா? 7வது மனுல இருக்கோம். 7வது மனுல நம்ம ஓகே. ஃபர்ஸ்ட் மனுவின் பேர் தெரியுமா மாதாஜி? ஃபர்ஸ்ட் மனு ஸ்வயம்பு மனு. ஸ்வயம்பு. ஓகே. ஓகே. இப்போ வந்து நான் பேர் ஆஃப் மனு எல்லாம் கேட்க போறது இல்ல. ஃபர்ஸ்ட் மனுல இருந்து 6 மனுக்கள் போச்சா இல்லையா? நம்ம 7வதுல இருக்கோம். 7வது மனுல நம்ம 7ல இருக்கோம். பட் 6 மனுக்கள் போச்சா? எஸ் மாதாஜி. 7வது. வேர் இஸ் கிருஷ்ணா? கிருஷ்ணா வரலையே. ஓகே. 7வது மனுல நம்ம இருக்கோம். கிருஷ்ணர் வந்தார். 14 மனுக்கு அப்புறம் தானே வருவார். 14 மனுக்கு அப்புறம் தானே மாதாஜி. இனி 1 day ஆஃப் பிரம்மா. இனி 1 day 14 மனுக்கு அப்புறம் 1 செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ஒரே ஒரு செகண்ட் புரிஞ்சுக்கோங்க. 14 மனுக்கு அப்புறம் இன்னொரு நைட் ஆகும். அந்த 28 மனுக்கு அப்புறம் இன்னொரு நாள் ஆகும்ல. அப்புறம் வருவாருன்னா எப்ப வருவாரு? நாளைக்கு வருவார் வராம போயிடுவாரு. 1 day ஆஃப் பிரம்மால எப்ப வேணா வருவாரு. கிருஷ்ணர் எப்ப வந்தாரு? 5000 years பேக். சோ 7th மனுல வந்தாரு. கரெக்டா? ரொம்ப இன்டெலிஜென்ட்டா திங்க் பண்ணாதீங்க. நம்ம ரொம்ப ஆவரேஜ்னு நினைச்சு புரிஞ்சுக்கோ ட்ரை பண்ணுங்க. ஓகே. நான் அப்படித்தான் இருக்கேன் மாதாஜி. அப்படிதான் இருக்கணும். அப்பதான் புரியும் நம்மளுக்கு. 7வது மனுல தான் கிருஷ்ணர் வந்திருக்காரு. ரொம்ப அனலைஸ் பண்ண வேணாம். 7வது மனுல தான் கிருஷ்ணர் வந்திருக்காரு. ஓகே.
நம்மளுக்கு என்ன பம்பர் ஆஃபர்னா 2 பம்பர் ஆஃபர். மாதாஜி அவர் வந்து போயிட்டாரு மாதாஜி 5000 வருஷம். ஓகேப்பா, நீ இருந்த திவ்ய யுகத்துல கிருஷ்ணர் வந்து இருக்காரே, ஃபர்ஸ்ட் லக்கு. மாதாஜி அதுல என்ன பெரிய லக்கு கேப்பீங்க நீங்க. நானும் கேட்டேன், என்ன லக்குன்னா கிருஷ்ணர் வர்ற அந்த யுகத்தில் இருக்கிற அதாவது அந்த திவ்ய யுகத்தில் கிருஷ்ணர் வர்றது துவாபர யுகா, அதே திவ்ய யுகத்தில் இருக்கிற கலியுகாலதான் சைத்தன்ய மகாபிரபு வருவாரு. சோ கிருஷ்ணர் வந்த 7th மனு, அதே 7th மனுவில் இருக்கும் 7th கலி, அதாவது 7th மணியில் இருக்கிற கலியுகாவில் சைத்தன்யா வந்தாரு. இதுல என்ன இருக்கு மாதாஜி? இருக்கு மாதாஜி. அதனாலதான் மாமந்திரா நம்மளுக்கு லட்டு மாதிரி கிடைச்சிருச்சு. அந்த லட்டுவை எடுத்து நம்ம பத்திரமா பீரோல வச்சிருக்கோம். எப்பமாவது ஹரே கிருஷ்ணான்னு சொல்றோம். இந்த லட்டு சான்ஸ் வந்து மத்த 6 பேருக்கும் கிடைக்கல. இனிமே வரப்போற மத்த 8 பேருக்கும், சாரி மத்த கரெக்ட் 7 பேருக்கும் கிடைக்காது. சோ நம்ம லக்கியா இல்லையா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. நான் நின்று போயிட்டேன்னா கேக்குறதா வாய்ஸ்? பயன்படுத்திக்கணும் அத பயன்படுத்திக்கணும் நல்ல முறையில. சொல்லி கொடுத்துடலாம் மாதாஜி. பொக்கிஷத்தை பயன்படுத்திக்கணும். இப்ப அடுத்த இதுக்கு போகாதா? அப்போ இதோட முடிஞ்சிருமா நாம சங்கீர்த்தனம்? பிரம்மா. சோ நம்ம வந்து லைட்டா எடுத்துக்கிறோம் பிரம்மாவோட லைஃப். பிரம்மா லைஃப் பத்தி எல்லாம் நான் அப்புறமா பேச போறேன். இன்னைக்கு நான் பிரம்மா லைஃப் பத்தி பேசுறதுக்கு இதை எடுக்கல. இது ஏன் எடுத்தேன்னா, நம்ம லக்கியா நிறைய நாள் நான் சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க நம்பினீங்க, சிலர் நம்ப மாட்டீங்க. சும்மா நீங்க சொன்னாலாம் நான் நம்ப மாட்டேன், எனக்கு ப்ரூஃப் வேணும்னு சிலர் ராதிகா பிரேமா மாதிரி எல்லாம் சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ இதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கும் சைத்தன்யா வரல, கிருஷ்ணரும் வரல. மத்தவங்களுக்கும் சைத்தன்யா இல்ல, கிருஷ்ணரும் வரல. சோ இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப லக்கி. ஏன்னா இது மிஸ் பண்ணோம்னா இன்னொரு நாள் ஆஃப் பிரம்மா எத்தனை வருடங்கள் நம்ம கரெக்டா அந்த டைம்ல பிறந்திருக்கோம். சோ இருக்கிற எல்லா மனிதர்களை விட இந்த பர்டிகுலர் 7th கிருஷ்ணர் பிறந்த டைம் என்ன லக்கி. அண்ட் கிருஷ்ணர் வந்து இந்தியால தான் பிறப்பாரு. ஏன் மாதாஜி? கிருஷ்ணர் யுஎஸ்ஏல பிறக்க மாட்டார் மாதாஜி, இந்தியால தான். வெஸ்ட் பெங்கால்ல சொன்னீங்க மாதாஜி. வெஸ்ட் பெங்கால்ல எங்கேயோ ஒரு இந்தியால எங்க வேணா பிறப்பாரு. நரசிம்மர் வந்து ஐ திங்க் ஆந்திரா சைடு, அஹோபலம். நம்ம நீங்க போய் அனலைஸ் ஒரு இடத்துக்கு உங்களுக்கு தெரியும். ஏன் அங்க இந்தியா தான் படிக்கணும் அவரு. ஏன்னா ஆல்ரெடி சிம்பிள் மாதாஜி. இப்போ நான் வந்து பெங்களூர் வரேன் வச்சுக்கோங்களேன், இல்ல உங்க ஏரியாக்கே வரேன் வச்சுக்கோங்க. இப்போ யாராவது கூப்பிடுற வீட்டுக்கு தானே நாமளே போவோம், கரெக்டா? வராதிங்கன்னு சொல்ற இடத்துக்கு போவீங்களா? இப்போ பெங்களூர் நம்ம எல்லாம் விசிட் பண்ணோம்னா நீங்க எங்க போவீங்க? நீங்க எல்லாம் பெங்களூர் இஸ்கான் கண்டிப்பா போவீங்களா இல்லையா? ஏன்னா அவங்க கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இத பத்தி நிறைய படிச்சிருக்கோமே, என்னன்னு போய் பார்க்கணும். அதே மாதிரி இந்தியால வந்து ஏன் பிறக்கிறாருன்னா, இந்தியா இஸ் வெல்கமிங் கிருஷ்ணா ஆல்ரெடி. எந்த வீடா இருந்தாலும் கிருஷ்ணர் பேர் தெரியாத வீடு இருக்காது. பிடிக்குமா பிடிக்காதான்றத பத்தி நான் பேசல. தெரியுமா தெரியாதா? ஆனா கிருஷ்ணா அப்படின்னு தெரியாதுன்னு ஒரு ஆள் இந்தியால சொன்னானா கண்டிப்பா அவன் பைத்தியக்காரனா இருக்கும். அதை தவிர வேற சான்ஸே இல்லை, ரைட்? சோ இதுதான் ஸ்பெஷல். சோ நம்ம கேட்கிற ஸ்பெஷாலிட்டி வந்து யாருக்குமே கிடைக்காத இந்த லட்டு சான்ஸ் என்னன்னா, நம்மளுக்கு கிருஷ்ணர் வந்து அல்வா மாதிரி எடுத்து கொடுத்திருக்காரு. நம்ம யுகத்துல பிறந்திருக்காரு, நம்ம கலியுகத்துல சைத்தன்யா வந்திருக்காரு. எப்பம் கிருஷ்ணர் வராரோ அப்பம்தான் சைத்தன்யா வருவாரு. அதனால இந்த லக் நம்மளுக்கு வந்து வரவே வராது. எப்போ வரும்ன்றது தெரியாது. இன்னும் 1 day ஆஃப் பிரம்மா எத்தனை நாட்கள்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், ரைட்? அதான் என் டிபில இருக்கு, பாக்கணும்னா பார்த்து ரெஃபர் பண்ணி வேணா சொல்லுங்க. ஆனா அத்தனை நாட்கள் வந்து கிருஷ்ணர் இஸ் நாட் அவைலபிள் ஃபார் அஸ் இந்த ஃபார்ம். அதாவது நம்ம என்ன அதை எத்தனை பிறவிகள் எடுக்கணுமோ? எஸ், தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ். எத்தனை பிறவைகளோ இல்ல ஒரு பிறவியோ இல்ல பிறவியே எடுக்காம நம்ம பிருத்துவா இருப்போமா சொர்க்கலோகத்துல? சொர்க்கத்திலேயே சொன்னாங்களா இந்தியால பிறக்கிறதா அவ்வளவு லக்குன்னு. ஏன்னா நம்ம பக்தி பண்ண முடியும். நம்மளுக்கு எல்லாம் கை கூட்டி இருக்கச்சே யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மாதாஜி ஒரு இதுல பரத கண்டேன்னு சொன்னாங்கல்ல மாதாஜி, பரத அவர் வந்து எங்க நம்ம போய் இருக்கிறதுன்னு ஒரு செகண்ட். சோ இதுதான் பிரம்மர் கிருஷ்ணர் ஏன்ன்றது இம்பார்ட்டன்ட். நம்ம லைஃப்ல என்ன இம்பார்ட்டன்ட்? ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு இந்த சான்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி கேளுங்க மாதாஜி. அவர் வந்து எங்க போய் நம்ம போய் இருக்கணும்ன்ற ஒவ்வொரு இடமா தேடி வர்றாரு. அப்ப இமாலயாஸ்ல வந்து தென்பகுதியில பரத கண்டேன்ட்டு ஒரு இடத்துல வந்து இதுதான் சூட்டபிளான இடம்னு அங்க போய் உட்கார்ந்தாருன்ட்டு சொன்னாங்க.
அதுதான் நம்ம இதெல்லாம் சொல்ல பாரத கண்டே பாரத வர்ஷே, அந்த Correct. பாரத வர்ஷேல அந்த இடத்துலதான் அவர் வந்து இது பண்ணாருன்னு சொன்னாங்க. ஆனா எங்க படிச்சேன்னு தெரியல. That's okay, Mataji. That's correct. சங்கல்பம் சொல்றோம் மேடம், தினம் சங்கல்பம் சொல்றோம், அதுல இருக்கு. சங்கல்பம் செய்வோம். பாரத வர்ஷியா தான் வந்து இந்த இடம் தான் சூட்டபிள் நமக்கு அப்படின்ட்டு அங்க வந்து அவரு பாரத தொடங்குறாரு. வருஷம்ன்றதே நம்ம மொத்த உலகமே பாரத வருஷம் இருந்துச்சு, அது வேற விஷயம். இப்பதான் நம்ம வந்து இந்த ரிலிஜன்ன்றதே இல்ல மாதாஜி. ஆமா கரெக்ட். பாத்தீங்கன்னா ஆனா ஹிமாலயஸ்ல தான், ஹிமாலயாஸ் தென்பகுதி. டசன்ட் மேட்டர். பட் சொல்றது வந்து அங்கதான் நான் இதுக்கு முன்னாடி கூட நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஆமா சவுத் சொல்லிருக்கீங்க. பாம்பு லெஃப்ட், இப்ப நான் சொன்னா அதை கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, நிறைய கதை இருக்கு. பட் இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஏதாவது இது ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்தா நீங்க கிளாரிஃபை பண்ணா, இல்லைன்னா ஈஷோல நாங்க வந்து எங்க போறோம் பிரபு, என்ன லாஸ்ட் 6 ஸ்லோகாஸ் சம்பூதியம் எல்லாம் முடிச்சிட்டோம் இல்லையா? நம்ம ஈஷோ டீம் வந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. கல்பா வந்து நான் கிளாஸ் டீடைலா எடுக்கல. I think it comes in the 8th chapter. அப்போ நம்ம எடுக்க முடியல, அதனால வந்து நான் இன்னைக்கு அதனால சீக்கிரம் வர சொன்னேன். நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க, இது சும்மா ஆட் பண்றது. அதோட முடிக்க வேண்டிய ஒரே ஒரு பாயிண்ட் வந்து நம்ம கல்பா பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கல்பான்றது 1 day. ஸோ அந்த மாதிரி 36,000 கல்பாஸ். அதாவது நம்ம சிம்பிள் லாஜிக் 365 days இருக்கு இல்லையா, அதே கணக்கு தான் இங்கேயும் வருது. இதுல வந்து 36,000 கல்பாஸ் வந்து லைஃப் ஆஃப் பிரம்மா. இது ஒண்டிதான் நீங்க மிஸ் பண்ண ஒரு பாயிண்ட். மத்தபடி நான் வந்து ரொம்ப சந்தியா காலம் அதெல்லாம் எடுத்தா நீங்க கன்ஃபியூஸ் ஆவீங்க. இதுதான் விஷயம். வந்துட்டீங்கன்னா நம்ம எங்க முடிச்சோம்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் யாரெல்லாம் ஈஷோ கண்டினியூ பண்ணணுமோ கண்டினியூ பண்ணலாம். ரிவிஷன் நாளைக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்க எல்லாம் ரெடியா இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் சைலண்ட் ஆயிடுவீங்களே. இன்னைக்கு